Hi viewers, welcome back to my channel Hania Mehek Creation. நாம இப்போ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய ஹானியா மெஹக் கிரியேஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோன்னா பைனாகுலர்ஸை பார்த்துட்ருக்கோம். வாங்க இதை அன்பாக்சிங் பண்ணலாங்க. நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த பாக்ஸ்லேருந்து இந்த பைனாகுலரை வெளியே எடுக்க போகிறோங்க. வெளியே எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லோ கலரில் கிடைக்குங்க. கேமன் கம்பெனிங்க. வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஓப்பன் பண்ணி வெளியே எடுத்துகிற போகிறோம். வெளியே எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்குங்க. மூவ் பண்ணிக்கலாம். இந்த பைனாகுலரில் வச்சு பார்க்கும்போது எந்த ஒரு தூரத்து பொருளும் நம்ம கிட்ட பார்க்குற மாதிரி நம்மளுக்கு கிடைக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய ஹானியா மெஹக் கிரியேஷன் சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் பட்டனை கிளிக் பண்ணி நான் போடுற அனைத்து நோட்டிஃபிகேஷனும் கண்டு மகிழுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.